Hi friends, welcome back to Abhi's Home Cooking. இன்னைக்கு நம்ம ரொம்ப எம்மி அண்ட் டேஸ்டியான ஆரஞ்ச் சிக்கன் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேரினேஷனுக்கு சால்ட் 1 டேபிள் ஸ்பூன், பெப்பர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் பவுடர் 3/4 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் மைதா 1 கப். கார்ன்ஃப்ளவர் அண்ட் மைதா ஆட் பண்ணுறது ஒரு நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போது இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் 1 எக் உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒன்ஸ் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கப்ஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் 1 கப் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னொரு கப் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாட்டரியாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம். இப்போது அது கூட போன்லெஸ் சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1 hour ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிடுங்க. ஃப்ரீசரில் வேண்டாம், நார்மல் கூலிங் டெம்பரேச்சர்லேயே இருக்கட்டும். ஒன் ஹவருக்கு அப்புறம் இந்த சிக்கன் எல்லாத்தையும் ஆயில் ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா குக் ஆகட்டும். இப்போது குக்கான சிக்கன் எல்லாத்தையும் ஒரு செப்பரேட் பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்மளுடைய ரிமைனிங் சிக்கன் பீசஸையும் ஆயில் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இப்போது ஆரஞ்ச் சிக்கன் செய்யறதுக்கு ஒரு செப்பரேட் கடாயை லோ ஃப்ளேமில் வச்சு ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ரெட் சில்லி 1 நல்லா சாப் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன் 1/4 கப் ஒயிட் சுகர், and 1/4 cup brown sugar, இது கூட 1/2 cup ஆரஞ்ச் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வினிகர் 1 டேபிள் ஸ்பூன் and soya sauce 1 டேபிள் ஸ்பூன். அந்த திக் கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் கார்ன் ஸ்டார்ச் கூட ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதை இந்த பாய்லிங் ஆரஞ்ச் மிக்ஸ் கூட ஊற்றிட்டு நல்லா கலரி விடுங்க. கொஞ்சம் பாயில் ஆக ஆக ஹீட் ஆக ஆக அதோடைய திக்னஸ் மாறும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி டீப் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளோட ஆரஞ்ச் சிக்கனுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவரும் கொஞ்சம் ஷைனி லுக் கொடுக்கறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அண்ட் நவ் உங்களோட எம்மி அண்ட் டேஸ்டியான ஆரஞ்ச் சிக்கன் ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் டு அபிஸ் ஹோம் குக்கிங் சேனல். தேங்க்யூ.